பாயிண்ட்டுக்கு மேலே குளிர் தாங்கவே முடியல. கையெல்லாம் க்ளவுஸ் போட்டு தலைக்கு பீனிலாம் போட்டாச்சு. பாதியில் ப்ளூ லேக் மாதிரி ஒன்று வரும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஒரு வழியாக எண்ட் பாயிண்ட் வந்து சேர்ந்தாச்சுங்க. ஜஸ்ட் வெயிட், வியூ காட்டுறேன். ஃபுல்லாகவே பங்க் பெட் கான்செப்ட். நேச்சர் ஹீல்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தெரியுமாங்க. அது உண்மையிலேயே நியூசிலாந்து நடக்குங்க. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நேச்சர் தாங்க. அதுவும் சவுத் ஐலாண்ட்லாம் போயிட்டால் செம்மையாக இருக்கும். நாங்கள் இந்த ரோட் ட்ரிப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இது மாதிரி 7 சீட்டர் கியா கார்னிவல் காரில் தாங்க கிளம்பிட்டோம். என் ஹஸ்பண்ட்க்கு இது மாதிரி லாங் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் எனக்கு கூட உட்காந்துட்டு பாட்டு கேட்டே அப்படி லாங் ட்ரைவ் போகிறதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அண்ட் அந்த சவுத் ஐலாண்ட் ஃபுல்லாக போகிற ட்ரைவ் ஃபுல்லாகவே பயங்கர மேஜிக்கலாக இருக்குங்க. முதல்ல நாங்கள் போகணும்னு நினச்ச இடம் டெக்கப்போ தாங்க. இந்த இடத்த நான் 3ஆவது தடவை விசிட் பண்ணுறேன். பட் இன்னும் 300 தடவை விசிட் பண்ணால் கூட போரே அடிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக மவுண்டன்ஸ், கீழே வந்து கோரல் ப்ளூ கலரில் அப்படியே ஒரு லேக்கு வேற லெவலாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ப்ராபப்ளி த மோஸ்ட் ட்ரீமியஸ்ட் பிளேஸ் இன் நியூசிலாந்து சொல்லிட்டு சொல்லலாங்க. இது ஏகப்பட்ட சாங் ஷூட்ஸ் நடந்திருக்கு. நம்ம தளபதியோட சாங்ஸ் எல்லாமே நிறைய ஷூட் பண்ணியிருக்காங்க. நிறைய மூவி சாங்ஸோட ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன் தாங்க இது லேக் டெக்கப்போன்னு சொல்லிட்டு. த்ரூ ஆல் த சீசன்ஸ் ஆஃப் தி இயர் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு காற்று அப்படியே பிரிக்குது. லொக்கேஷன் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஜூமிங் இன் 3, 2, 1. கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ. கொல்லையில தென்னை வை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே குளிர் தாங்கவே முடியல. கையெல்லாம் க்ளவுஸ் போட்டு தலைக்கு பீனிலாம் போட்டாச்சு. செம்ம குளிருங்க. பட் லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த மவுண்டன் சுற்றி வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வைபே ரொம்ப நல்லா இருக்குது. இது தாங்க சர்ச் ஆஃப் த குட் ஷெப்பர்ட். ஆக்சுவலி இந்த இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வருஷ கணக்கிலலாம் வெயிட் பண்ணுவாங்களாம். ஏன்னா இந்த லொக்கேஷன் வந்து அவ்வளோ சீனிக்கான ஒரு இடம். எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லே ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கொலீக் ஒருத்தங்க இந்த சர்ச்சில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு 1.5 வருஷம் வெயிட் டைம் கழிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அப்போலாம் அவங்க வெட்டிங் பிக்சர்ஸ் பயங்கர ட்ரீமியாக வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த சர்ச்சோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த ப்ளூ கலர் லேக்கு, தண்ணி, பின்னாடி மவுண்டன். யோசிச்சு பாருங்கள், இதில் கல்யாணம் பண்ணிட்டு வெளியே ஃபோட்டோஸ் எடுத்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு லேக் பார்க்குறதுக்காக தாங்க கிளம்பிட்டோம். இந்த லேக்ல அந்த லேக் ரொம்ப கிட்டதான் வச்சுக்கோங்களேன். மோஸ்ட் பியூட்டிஃபுல் புக்காக்கி லேக் இது தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மேக்னிஃபிசன்ட் அண்ட் மோஸ்ட் பியூட்டிஃபுல் மவுண்ட் குக் தாங்க. இதான் என்னோட கெட்டப் வந்துட்டு. கையும் க்ளோவ்ஸ் உள்ள 2 லேயர் போட்டு செம்ம கோல்டாக இருக்குது. ஸோ ஃபுல்லி சூட்டட் அப் ஃபார் த ட்ரெக். எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே ஒரு ஹட் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து ஃபுட்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்காக யாராவது சாப்பாடெலாம் கொண்டு வந்தால் இது மாதிரி உள்ளே உட்காந்து சாப்பிட்றதுக்காக ஒரு ஃபெசிலிட்டி. இன்றைக்கி ஆக்சுவலி நிறைய கார் பார்க் ஆகிருக்கு பாருங்கள். நிறைய பேர் வந்திருக்காங்க இந்த ட்ரெக் பண்ணுறதுக்காக. நாங்கள் குழந்தைங்களையும் கூட ட்ரெக் பண்ணிட்டு போனது ஒரு மாதிரி ஃபன்னாக தாங்க இருந்துச்சு. ஆனால் பாதி வழியில் தூக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி படிப்படியாக மேலே ஏறி போயிட்டு இந்த கிளேஷியரோட வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு தாங்க பிளான். இன்றைக்கி இது 2வது ஹைக்கு. அப்பரண்ட்லி ஷார்ட் ஹைக். பட் பேசுகிறப்பே பாருங்கள் எப்படி மூச்சு வாங்குதுன்னு சொல்லிட்டு முடியல. செம்ம எலிவேஷன், நல்ல மேலே ஏறுது. மேலே பையன் நிற்கிறான் தெரியுதா? என் ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் பின்னாடியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி நடந்துட்டுருக்கேன். ஹைக்கிங் பண்ணுறதெல்லாம் மென்டல் ஹெல்த் நல்லதுன்னு பார்த்தானா ஃபிசிக்கல் ஹெல்த்தே சரி இல்லைங்க. ஹைக் பண்ணும்போது தான் தெரியுது எவ்வளோ வீக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. வெஜிடேரியன்ஸ் வேறு. ஸோ அந்த ப்ரோட்டீன் கீட்டீன் இதெல்லாம் வந்துட்டு கம்மியாக இருக்குதோ என்னவோங்கிறது இந்த ஹைக் பண்ணுறப்ப தான் தெரிய வருது. பாதி படிக்கட்டி ஏறதுக்குள்ளே பாதி மூச்சு போயிடுச்சுங்க. பட் எவ்ரிதிங் ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் வியூ பிஹைண்ட் மீ. செம்மையாக இருக்குல்ல? ஸோ வர்த் இட். பாதியில் ப்ளூ லேக் மாதிரி ஒன்று வரும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க தெரியுதா? அதுதாங்க அந்த ப்ளூ லேக்கா. ஆனால் பாருங்கள் மோஸ்ட்லி க்ரீன் கலரில் இருக்குது. பட் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஆல்மோஸ்ட் ரீச்ட். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சம்மிட் மேலே ஏறதுக்கு.
க்ளோவ்ஸு, பீனி எல்லாத்தையுமே கழட்டிட்டேங்க. ஒரு பாயிண்டில் வந்துட்டு என்னதான் சுற்றி ஐஸ் இருந்தாலும் எலிவேஷன் மேலே ஏற ஏற பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா இதில் போயிட்டுருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நம்மளும் வந்து நடந்து போகணும். ஒரு குட்டி பிரேக் எடுத்திருக்கேன். செமையாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி பாட்டில் வேறு மறந்து போய் காரில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே நின்றுட்டு இந்த க்ரீன் லேக்கா ப்ளூ லேக்கை ரசிச்சிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடியே ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வழி விட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு வழியாக எண்ட் பாயிண்ட் வந்து சேர்ந்தாச்சுங்க. ஜஸ்ட் வெயிட், வியூ காட்டுறேன். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். ஒரு வழியாக 2 ஹைக்கும் முடிச்சாச்சுங்க. கோயிங் பேக் டு த கார், ரூம்குள்ளே போய் செக்இன் பண்ணணும். பட் இங்கே ஒரு நல்ல விஷயம் பாருங்கள், நியூசிலாண்டுமே ஹைக் பண்ணி முடிச்சக்கப்புறம் இது மாதிரி சர்வே மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் பண்ண ஹைக் எப்படி இருக்குதுன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சர்வேஷன்லேருந்து. ஸோ நம்ம போன ஷார்ட் வாக்கில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா, போகிற வழியில் வந்துட்டு வாக்வே ஏதாவது சரி இல்லையா, இல்லை எங்கள் பாத்ரூம் கொஞ்சம் நான் ஃபங்க்ஷனாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலுமே அந்த சர்வேயில் நம்ம சொல்லலான்னு வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ விச் இஸ் அ வெரி குட் திங் ஐ திங்க். ஸோ இப்போ வந்துட்டு ரூமுக்கு போய் செக்இன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேவும் இங்கே தாங்க இருக்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் மவுண்ட் கோக்கில் ஸ்டே பண்ணியிருக்கிற இடம் இது தாங்க, கிளென்டானர் மவுண்ட் கோக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய கேம்ப் சைட்லாமும் இருக்குது. ஸோ ரூம்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பங்க் பெட் செட்டப் மாதிரி தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ லெட்ஸ் சீ. இது தாங்க ரூம். உள்ளே போய் பார்ப்போம். ரூமுக்கு வெளியே இருக்கிற வியூ பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அப்படியே ரூம் உள்ள பார்ப்போம். ஃபுல்லாகவே பங்க் பெட் கான்செப்ட். அண்ட் இது வந்து டாய்லெட். உண்மை நல்லா இருக்குது இந்த ஸ்டே கூட.